வெல்கம் டு என் யூடியூப் சேனல் ஜிபி எலக்ட்ரானிக்ஸ் 360 வீடியோ. இது இப்போது ஜிபிஎஸ் கேபிள்னால் விவரம் சொல்கிறேன் கேட்டுங்க. சவுதி அரேபியாவில் எரேஷன் மெட்டீரியலில் 6150 என்ற ஆர்பிஎஸ்க்கு ஜிபிஎஸ் ரிசீவர்னு ஒன்று வருது. அதுக்கும் ரோட்டருக்கும் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒயர் 15 மீட்டர் அனுப்புவாங்க கம்பெனிலேருந்து. அந்த ஒயரை அந்த ஆர்பிஎஸ் சின்னதாக இருக்கும் உள்ள, அதில் ரெட்டிஃபையரும் ஆர்பிஎஸ் எல்லா சிஸ்டமும் ஒரே ஆர்பிஎஸில் வர்றதுனால இடம் இருக்காது, அந்த இடத்த அடைச்சிக்கும். அதனால் பேடு இன்சர்ட்டர் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக ஒரு சின்ன கேபிளாக நாங்கள் வெட்டிட்டு அசம்பிள் பண்ணுவேன். அந்த கேபிள் ஒரு சமயத்தில் மிஸ் ஆகியிருந்தாலும் அசம்பிள் பண்ணிப்போம். இப்போ அந்த கேபிள் எப்படி அசம்பிள் பண்ண போகிறோம், அதோட கலர் கோடு என்ன, அதுக்கு என்னென்ன டூல்ஸ் வேணுங்கிறத காட்டுறேன். இப்போ இந்த கிளிப்பிங் டூல், RJ45 கனெக்டர், ஸ்லீவ் ரிமூவ் பண்ணக்கூடிய சின்ன டூல் ஒன்று வச்சுருக்கேன். இந்த 2 மீட்டர் கேபிள் வச்சுருக்கேன், சிசர் வச்சுருக்கேன். இப்போ இந்த டூலை அறிமுகப்படுத்திட்டேன். RPS 6150 அது புதுசாக வந்த RPS. அதுக்கு அந்த கேபிளை நம்ம அசம்பிள் பண்ணி ரெடி பண்ணிப்போம். அதை சவுதியில் செஞ்ச வேலையை நம்ம நண்பர்கள் சில பேர் எப்படி அசம்பிள் பண்ணுறதுலாம் கேட்பாங்க. அதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், இந்த பார்த்துங்க. அதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கேபிளோட கேட் 6 இந்த நம்பர் கேபிள் கேட் 6 இந்த கேபிள் இந்த கேபிளில் யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து RJ45 கனெக்டர். இது நார்மலாக உள்ள கிளிப்பிங் டூல். இது கேபிள் ஸ்லீவை ரிமூவ் பண்ணக்கூடியது. உங்களுக்கு தெரிஞ்ச இது சிசர். ஓகே, இப்போது இதுக்குள்ள கலர் கோடு என்ன வருதுங்கிறத பார்ப்போம். अभी देखो GSM में GPS केबल कैसा असेंबल करेगा. एरेशन मटेरियल आ रहा है ना, वो एरेशन मटेरियल में GPS केबल आता है. ये GPS केबल 15 मीटर का आता है. वो केबल नंबर केट 6 है. ये देखो हम 2 मीटर कट के रखा. इसके लिए क्लिपिंग टूल है, RJ45 कनेक्टर है. ये स्लीव रिमूव करना है, स्लीव रिमूवर है. अभी हिंदी इतना मालूम नहीं है, कितना छोटा हिंदी मालूम है, ये हिंदी में बताएगा. ये RPS का नंबर है 6150. वो RPS के अंदर GPS केबल, GPS रिसीवर है, रोटर के सेंटर में ये केबल आएगा. ये केबल हमारा 2 मीटर कापी है, वो कंपनी से 15 मीटर आता है. वो जगह नहीं है RPS का अंदर रखने के लिए, इसके लिए हम कट के छोटा बनाएगा. क्यों बनाएगा, पैड में रिजेक्ट करता है, पैड इंसर्टर रिजेक्ट करता है ना, इसके लिए हम केबल छोटा बनाएगा. केबल रखना की जगह नहीं है. ओके, वो कनेक्टर का कलर कोड है, पिनिंग का कलर कोड है, सब चीज़ में बताएगा. सीखो ये वीडियो में. अस्सलाम वालेकुम. GPS केबल 6150 RPS के लिए ये GPS केबल केप ततीफ अदर टूल्स, क्लिपिंग टूल, RJ45 कनेक्टर, केट 6 केबल, RPS जुवा माफी मकान, RPS 6150 ಅದು RPS जगह सगीर. ಅದು ಈಜಿ ಬ್ಯಾದ್ ಇನ್ಸರ್ಟರ್ ಸೈಡ್ ರಿಜೆಕ್ಟ್ ಕಬೀರ್ ಕೇಬಲ್ ರಕಬ್ जुवा रिजेक्ट. ada इतनी मीटर काफ़ी ana तरतीब ada केबल GPS केबल केफ स्कूल सो वीडियो ada ana talata language na upload ada वीडियो तमिल हिंदी अरबी ana अरबी कदीर माफ़ी मालूम कल्तान अरबी मालिश. இப்போது A சைடுன்னு ஒன்று, B சைடுன்னு ஒன்று. A சைடில் பார்த்துங்க கலர் கோடு எல்லாருக்கும் காமனாகவே சொல்லிடுறேன். கலர் கோடு இங்கிலீஷ்லேயே சொல்லிடுறேன். கலர் கோடு 3 லாங்குவேஜ் வீடியோ வர்றது ஒரே வீடியோவில் வர்றதுனால கலர் கோடு இங்கிலீஷ்லேயே சொல்லிடுறேன், பார்த்துங்க. சோஃபாத கலர் கோட் वाहत लैंग्वेज है इंग्लिश अरबियाना माफी मोलम अद कलर सोफा कलर के RJ45 अद केट 6 केबल कलर कोड ये साइड
अभी देखो अभी कलर कोड RJ45 का कैट6 केबल का कलर कोड ए साइड का बी साइड का डिफरेंट देखो। अब कलर कोड इंग्लिश में बताएगा, कॉमन बताएगा। பாருங்க, இது காமனாகவே சொல்லிடுறேன் எல்லா கலர் கோடு. ப்ளூ, ப்ளூ ஒயிட், ஆரஞ்சு, ஆரஞ்சு ஒயிட், க்ரீன், க்ரீன் ஒயிட், ப்ரௌன், ப்ரௌன் ஒயிட் ஏ சைடு. ப்ளூ, ப்ளூ ஒயிட், ஆரஞ்சு, ஆரஞ்சு ஒயிட், க்ரீன், க்ரீன் ஒயிட், ப்ரௌன், ப்ரௌன் ஒயிட் ஏ சைடில். இப்போ பார்த்துங்க பி சைடு. நம்பரை ஃபாலோ பண்ணிக்கிங்களேன். நம்பரை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக அசம் பண்ணிடலாம். சைடில் நம்பர் கொடுத்துருங்க. شوف هذا رقم 1 يجي 6 2 يجي 3 3 يجي 2 شوف هذا 8 7 1 5 4 كيف يجي. شوف رقم، شوف कलर बी साइड मुश्किल كثير. شوف هذا 100 بعدين ترتيب هذا كيبل. هذا ये साइड ما في مشكلة، मुश्किल كثير. هذا बी साइड. अभी देखो ना, कलर कोड देखो, बहुत मुश्किल से बनाना पड़ेगा. सेम नंबर आया 1 में, 3 नंबर आया 2 में, 2 नंबर आया 3 में, 8 नंबर देखो, 7 देखो, 1 देखो, 5 देखो, 4 देखो. अभी कलर कोड के ये नंबर फॉलो करो, नंबर फॉलो करके बनाओ. பார்த்துங்க, நம்பரை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்பரை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் கேபிள் நல்லா வந்துடும். இப்போது இந்த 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 சைடும் பார்த்துக்கிட்டீங்க, ஏ சைடும் பார்த்துக்கிட்டீங்க, பி சைடும் பார்த்துங்க. एक देगा 2 देगा ना, 1 देगा, नंबर ए देगा, बी देगा ना, वो देखो डिफरेंट है. ओके. सो هذا واحد ए هذا बी. इतनी साइड में ये सूप ए साइड में भी मुश्किल है, बी साइड मुश्किल कदीर सूप केबल. இந்த வீடியோவில் பேப்பரில் எப்படி எப்படி கனெக்ஷன் வருதுங்கிறத போட்டு பார்த்துப்போம். இதில் போட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்து நீங்கள் கனெக்டர் செய்யலாம். இப்போ பார்த்துங்க, RJ45 கேட்6 கேபிளில் இந்த கலர் கோடு வரும். அந்த கேபிளை ஸ்லீவை எடுத்துகிட்டு காட்டுறேன், பார்த்துங்க. அலிகின் சோஃப் அது कैट6 केबल जुआ ईजी هذا केबल كيف هذا يجي. सो وين कनेक्शन ترتيب هذا ورقة سوا بعدين هذا ترتيب هذا केबल. اليوم இந்த تعليم هذا ورقة سوا كيف يجي ये साइड बी साइड ترتيب بعدين عند ترتيب सीधा केबल सवा. आज ये पेपर में ट्रेनिंग करेगा, वो बाद में आप केबल के साथ ट्रेनिंग करेगा. एक बार पेपर में लिख के देगा ना कौन कौन कनेक्शन किधर किधर आता है, आप लिखेगा अभी. सुपर दबात कनेक्शन क्लास नंबर 1 6 क्लास பாருங்க, 1 கனெக்ஷன் பண்ணிட்டோம். 1 नंबर टू 6 नंबर कनेक्शन பண்ணிட்டோம். अभी देखो 1 to 6 नंबर कनेक्शन खत्म है. 1 नंबर से 6 नंबर का ख़त्म हो गया. अभी देखो दूसरा नंबर बनाएगा. अलगिन सो इतनी तलाता इतनी उत्तफ क्लास
இப்போ பாருங்கள் 2லேருந்து 3 3லேருந்து 2 मार्क பண்ணியிருக்கோம் कनेक्शन கொடுத்துருக்கோம் பார்த்துங்க अभी देखो 3 से 2 है 2 से 3 है अभी कनेक्शन खत्म है हालिगिन सुब हरबा खम्स सुब मकान सबा तमानिया सुब हरबा खम्स सुब आदा बी साइड सबा तमानिया हालिगिन कलास आदा अरबा खम्स ए साइड सुब आदा बी साइड सबा तमानिया मकान मौजूद இப்போ பாருங்கள் 4 5 7 8 இடத்த பிடிச்சிருக்குது பி சைடில் 4 5 ஏ சைடில் அங்கே ஆப்போசிட் சைடில் பாருங்கள் 7 8 பிடிச்சிருக்கு இடத்த பிடிச்சிருக்குது अभी देखो 4 5 देखो 7 8 में कनेक्शन दिया 4 5 है 7 8 में कनेक्शन दिया उसको नंबर का अच्छा फॉलो करो 8 मकान 8 7 8 में 5 4 5 आ रहा है 4 आ रहा है अभी दूसरा कनेक्शन बनाएगा ठीक है अलीगंज सूप सबा तमानिया मकान हरबा कम्स सबा तमानिया बी साइड देखो बी साइड अरबा कम्स இப்போ பாருங்கள் 7 8 4 5 இடத்த பிடிச்சிருக்குது 7 நம்பரும் 8 நம்பரும் 4 நம்பரும் 5 நம்பர் இடத்துல அமைஞ்சிருக்கு இது பார்த்துங்க अभी देखो 7 नंबर 8 नंबर 4 नंबर 5 नंबर जगह में और चला गया बी साइड 4 नंबर 5 नंबर जगह है वो जगह में 8 7 देखो अभी पेपर में ट्रेनिंग खत्म है अलीगंज सूप ओरका सबस्पा क्लास பார்த்துங்க இதில் முடிச்சிட்டோம் இப்போ வந்து நேர்முகமாக கேபிளை சீவி காட்டுற அந்த கலர் கூட இது வரைக்கும் பேப்பரில் பார்த்தோம் இப்போது ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம் இந்த RJ45 கனெக்டரு கேட் 6 கேபிள் உள்ள கலர் கோடும் நம்ம வெளியில் பார்த்த பேப்பருக்கும் மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க 6 கேபிள் இந்த ஸ்லீவை ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் இப்போ இந்த स्लीव अழகாக அப்படி रिमूव பண்ணிடலாம் अभी देखो ये स्लीव कैसा रिमूव करेगा अभी देख रहा है ना अभी स्लीव सो पता है स्लीव के रिमूव सो कुल कलर मौजूद பாருங்கள் எல்லா கலரும் எப்படி ஸ்லீவை ரிமூவ் பண்ணணும்னு பார்த்துக்குங்க இப்போ சென்டர் கட் பண்ணிட்டோம் लंकस माई जाडियों रमा भी कलम अभी बात नहीं करता है इसे ठीक करेगा अगर எதுவும் பேசாமல் 3 லாங்குவேஜ் வீடியோங்கிறதுனால எதுவும் பேசாமல் இது எப்படி செட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஆடியோ வராது கொஞ்ச நேரம் கேபிள் ஃபுல்லாக இதுமாரி பண்ணிக்கணும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும் பண்ணிக்கிட்டு இதுமாரி கலர் கோடு பாருங்கள் ஏ சைடு கலர் கோடு कुल्लू कुल्लू सिल्क रहेगा सीधा पूरा केबल साइड में बनाएगा
ओके ए साइड कलर कोड सो पाते ए साइड कलर कोड ब्लू ब्लू वाइट ऑरेंज ऑरेंज वाइट ग्रीन ग्रीन वाइट ब्राउन ब्राउन वाइट अभी देखो अभी करेक्ट कलर कोड बनाया ये साइड के लिए பாருங்க ஏ சைடுக்கு செஞ்சிட்டோம் சூப்பர் தான் ஏ சைடு கனெக்டர் பி சைடு கலர் கோடுக்குள்ளலாம் மாறும் இப்போ ஆடியோ எதுவும் வராது अदा कलर कोड बी साइड कुल ऑडियो माई जी सो आवाज़ नहीं आता है भाई थोड़ा आराम से देखो अभी हमें पूरा कलर कोड चेंज आता है ना इसके लिए சற்று பி சைடுக்கு கலர் கோடு சரி பண்ணிட்டோம் இந்த कलर कोड पातुंगा बी साइड कलर कोड तत्ती सो अभी देखो बी साइड का कलर कोड ठीक है अभी ऑडियो नहीं आएगा अब कलमा भी कलमाना सोया நான் பேச முடியாது இப்போ கிளிப் செஞ்சுட்டு காட்டுறேன் कलर कोड पातुंगा ग्रीन वाइट ऑरेंज ब्लू वाइट ब्राउन ब्राउन ब्लू ग्रीन ऑरेंज वाइट सटर बीग साइड बीग उल्ल कलर कोड இது கொஞ்சம் சூட்ல சரியா தெரியல பாத்துங்க இப்போ அத கிளிப் அடிச்சு காட்றேன் பாத்துக்கலாம் अस्सलाम वालेकुम अदा केबल तत्तीव क्लास तनी वीडियो आना सो இந்த கேபிள் இதோட முடிச்சிக்கிறேன் கேபிள் அசெம்பிள் ஆயிடுச்சு இது 61
6150 எரெக்ஷன் RPS, GPS கேபிள், ரோட்டர்லேருந்து GPS ரிசீவருக்கு கனெக்ஷன் பண்ணக்கூடிய 2 மீட்டர் கேபிள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை பார்த்துக்கலாம். अभी देखो எனக்கு ஹிந்தி ஆள் நிறையா இருக்கிறதுனால हिंदी சொல்கிறேன். अभी देखो हमारा दोस्त पूरा, अभी देखो 2 मीटर का केबल है, छोटा केबल है. अभी GPS है ना, रोटर से GPS रिसीवर का कनेक्शन करना ना RPS का अंदर है वो केबल पूरा तरतीब कर दिया. ये देखो जी पूरा ये कलर कोड सही है. सब आदमी सलाम. अभी वीडियो में ख़त्म कर रहे हैं, दूसरा वीडियो में आपको मीट करेगा. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இத்துடன் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்கினானா வீடியோ கிளாஸ் குல்லு நம்பர் சூப் அதை உரக்கா சவசவா சூப் தத்திப் கேக் அதை கேபிள் GPS RPS கேபிள் அதை GPS கேபிள் அதை ரோத்தர் டு அதை GPS ரிசீவர் கனெக்ஷன் கேபிள் அதை கேபிள் சகீர் குல்லு நம்பர் சூப் சேம் உரக்கா சேம் தத்திப் هذا فيديو كلاس. السلام عليكم.